ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் மிராக்கிள் தமிழா. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்குறீங்களா? இந்த உலகத்தில் மனுஷனால் உருவாக்கப்பட்ட 8 மிகப்பெரிய ஏரோப்ளேன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஏரோப்ளேன்கள்லாம் ரொம்பவே பெருசாகவும் உங்களுக்கு ரொம்ப புதுசாகவும் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் லைக்கும் தான் எங்களை அடுத்த வீடியோ பண்ண மோட்டிவேட் பண்ணுது. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஆண்டனவ் AN-225. இந்த ஆண்டனவ் AN-225 ஏரோப்ளைன் 6 இன்ஜின் கொண்ட ஒரு ஏரோப்ளைன். இது இப்போ வரைக்குமே உலகத்தில் மிகப்பெரிய ஏரோப்ளைனாக இருந்துட்டு வருது. இது ஒரு கார்கோ ஃப்ளைட். இதோட விங் ஸ்பேனோட நீளம் மட்டுமே 290 அடி, அதாவது 88 மீட்டராம். இது 5 செமி ட்ரக்கோட ட்ரெய்லர்களோட நீளத்துக்கு சமமாக. இதை என்ஜினியர் ராக்கெட் இன்ஜின் பூஸ்டர் மூலயமா பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரோப்ளைனோட மொத்த வெயிட் சுமார் 2,85,000 kgன்னு சொல்கிறாங்க. இதோட லென்த் 84 மீட்டராம். இது 850 km/hங்கிற வேகம் வரைக்கும் போகுமா. இந்த ஏரோப்ளைனை ஆண்டனவ் டிசைன் பெயூரியோங்கிற கம்பெனி தான் டிசைன் பண்ணியிருக்கு. இந்த கம்பெனி உக்ரைனில் இருக்குது. இந்த ஏரோப்ளைனோட மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட் 640 டன்னா. இது 21 டிசம்பர் 1988 தான் முதல்ல வானத்தில் பறந்துச்சான். இதை 1985ஆம் ஆண்டு தான் முதல்ல உருவாக்குனாங்களாம். இது இப்போ வரைக்குமே சர்வீஸில் தான் இருக்குதான். இந்த ஏரோப்ளைனில் இந்த உலகத்திலே ஒன்று தான் உருவாக்குனாங்களாம். இது மேக்ஸிமம் பெரிய பெரிய கார்கோ எடுத்துகிட்டு போகிறதுக்காக யூஸ் ஆகுதான். சரி வாங்க அடுத்த ஏரோப்ளைனுக்கு போகலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஏரோஸ்பேஸ் லைன் சூப்பர் கப்பி. இந்த ஸ்பேஸ் லைன் சூப்பர் கப்பி பெரிய கார்கோவை எடுத்துகிட்டு போகிறதுக்காகவே ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்ட ஒரு ஏரோப்ளைன். இதோட வெயிட் மட்டுமே சுமார் 46,040 கிலோவாம். இதோட லென்த்து மட்டுமே 43 மீட்டராம். இதோட விங் ஸ்பேனோட நீளம் மட்டுமே 48 மீட்டராம். இது பெரிய பெரிய கார்கோவை எடுத்துகிட்டு போகிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஏரோப்ளைனா. இது ஆகஸ்ட் 31, 1965 முதல்ல வானத்தில் பறந்துச்சான். இது இப்போ வரைக்குமே ஆக்டிவாக சர்வீஸில் இருக்க ஒரு ஏரோப்ளைனா. இந்த ஏரோப்ளைனை நாசா அது ராக்கெட் பாகங்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக பயன்படுத்திட்டு வராங்களாம். இது சாட்டன் V ராக்கெட்டையும் ஒரு எடுத்துகிட்டு போயிருக்குதான். இந்த ஏரோப்ளைனோட பாடி டயாமீட்டர் மட்டுமே 25 ஃபீட்டாம், அதாவது 7.6 மீட்டராம். இந்த ஏரோப்ளைனோட கார்கோ கம்பார்ட்மெண்ட்டோட நீளம் மட்டுமே 94 ஃபீட்டாம், அதாவது 28.8 மீட்டராம். இது 24,000 கிலோ லோடு வெயிட் இருக்க லோடை கூட எடுத்துகிட்டு போயிருமா. இதோட டாப் ஸ்பீட் 480 km/h. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது போயிங் 747 ட்ரீம் லிஃப்டர். இந்த போயிங் 747 ட்ரீம் லிஃப்டர் ஒரு வைடான பாடி கொண்ட கார்கோ பிளைன். இது செப்டம்பர் 9, 2006 தான் முதல்ல வானத்தில் பறந்துச்சான். இது இப்போ வரைக்குமே சர்வீஸ்லேயே தான் இருக்குதான். இந்த மாதிரியான ஏரோப்ளைனை மொத்தமாகவே 4 தான் உருவாக்குனாங்களாம். இந்த ஏரோப்ளைனை பெரிய கார்கோவையும் ரொம்ப வெயிட்டாக இருக்கிற கார்கோவையும் எடுத்துகிட்டு போகிறதுக்காக பயன்படுத்துகிறாங்களாம். இந்த ஏரோப்ளைனோட சென்டர் பார்ட் வீங்கி இருக்கிற மாதிரி இருக்குமா, அந்த இடத்துல தான் கார்கோவெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போவாங்களாம். இந்த ஏரோப்ளைனுக்கு மொத்தமாகவே 2 இன்ஜின் தான் இருக்குதான். இந்த ஏரோப்ளைன் 437 மீட்டர் வானத்துலேயும் 639 மீட்டர் கிரவுண்ட்லேயும் டெஸ்டிங் பண்ணி ரெக்கார்ட் படிச்சிருக்குதான். இந்த ஏரோப்ளைன் COVID-19 டிசீஸ் பரவிட்டு இருந்தப்போ 5 லட்சம் ஃபேஸ் மாஸ்க்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டுட்டு போய் ஸ்கூல்லேயும் சப்ளை பண்ணுறதுக்கு உதவி இருக்குதான். சரி வாங்க அடுத்ததுக்கு போகலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஆண்டனவ் AN-124. இந்த ஆண்டனவ் AN-124 ஒரு டர்போ ஃபேன் இன்ஜின் கொண்ட ஏரோப்ளைன். இதோட லென்த்து மட்டுமே 69 மீட்டராம். இதோட விங் ஸ்பேனோட லென்த்து மட்டுமே 23 மீட்டராம். இது 865 km/hங்கிற மேக்ஸிமம் ஸ்பீடில் பயணிக்குமா. இந்த ஏர்க்ராஃப்ட் 1980 தான் முதல்ல உருவாக்குனாங்களாம். இந்த ஏர்க்ராஃப்டை மிலிட்ரியில் யூஸ் பண்ணுற மிகப்பெரிய ஏரோப்ளைனா. இது ஹெவியான பொருட்களை ஏற்றிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்களாம். இந்த ஏரோப்ளைன் 24 டிசம்பர் 1982 தான் முதல்ல வானத்தில் பறந்துச்சான். இது இப்போ வரைக்குமே சர்வீஸில் இருக்க ஒரு ஏரோப்ளைனா. இந்த வகையான ஏரோப்ளைனை மொத்தமாகவே 55 தான் உருவாக்குனாங்களாம். இந்த ஏரோப்ளைன் மற்ற ஏரோப்ளைன் மாதிரி இல்லாமல் 2 சைடுமே கார்கோவை ஏற்றிட்டு போகக்கூடியதான். அதே மாதிரி தரையிறங்கினதுக்கப்புறம் 2 சைடுமே ஓப்பன் பண்ணி கார்கோவை ஈஸியாக வெளியெடுக்கக்கூடியதான். இந்த ஏரோப்ளைனில் ஓலியோ ஸ்ட்ரக் சஸ்பென்ஷன் யூஸ் பண்ணியிருக்கனால
இதோட 24 வீல்களையும் பயன்படுத்தி இது ஈஸியாக ஒரு இடத்துல இறங்கிருமா. அதனால் இது ஹெவி லோடு அப் டு 150 டன்னு வரைக்குமே இது எடுத்துகிட்டு போகுமா. இந்த ஏரோப்ளேன் ரொம்ப வெயிட்டாக இருக்கனால அதிலிருந்து வெளியேற ஹீட்டுக்காகவும் பிளாஸ்ட் எஃபெக்ட்டுக்காகவும் ஒரு சில ஏர்போர்ட்டில் இதிலிருந்து பணமும் எதிர்பார்க்குறாங்களாம். இந்த ஏரோப்ளேன் மே 1987 வேர்ல்டு ரெக்கார்டையும் பண்ணியிருக்குதான். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு டேங்க் ஃபில்லில் 20,151 கிலோமீட்டர் கவர் பண்ணி வேர்ல்டு ரெக்கார்டும் பண்ணியிருக்குதான். இந்த ஏரோப்ளேன் ஒரு தடவை சப்மரீனை கூட எடுத்துகிட்டு போயிருக்குதான். அப்போ எவ்வளோ பெரிய ஏரோப்ளேன்னு பார்த்துக்குங்க. சரி வாங்க அடுத்ததுக்கு போகலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது போயிங் B-52. இந்த போயிங் B-52 ஒரு ஆர்மி ஏரோப்ளேன். இதை போர்க்காலத்தில் பாம்புகளை போடுறதுக்காகவே பயன்படுத்திட்டு வராங்களாம். இந்த ஏரோப்ளேனோட விங் ஸ்பேன் மட்டுமே 56 மீட்டராம். இதை பிப்ரவரி 1955 இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்களாம். இந்த ஏரோப்ளேனோட டாப் ஸ்பீடு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு 1046 km/h இருக்குதான். இந்த ஏரோப்ளேனோட டேங்கை ஒரு தடவை ஃபில் பண்ணால் 14,162 கிலோமீட்டரை கவர் பண்ணுமா. இந்த ஏரோப்ளேனுக்கு ஜெட் பவர்டு இன்ஜினும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு 4 இன்ஜின்ஸ் இருக்குதான். இது போர்க்காலத்தில் 70,000 பவுண்ட், அதாவது 32,000 கிலோ வெப்பனையும் எடுத்துகிட்டு போகிற திறன் கொண்டதான். இந்த ஏரோப்ளேனை யுனைடெட் ஸ்டேட்ஸ் தான் பயன்படுத்திட்டு வராங்களாம். இது 15 ஏப்ரல் 1952 தான் முதல்ல வானத்தில் பறந்துச்சான். அதாவது 69 வருஷத்துக்கு முன்னாடியே பறந்துருச்சான். இது இப்போ வரைக்குமே சர்வீஸில் தான் இருக்குதான். இந்த வகையான ஏரோப்ளேனை 714 பில்டு பண்ணாங்களாம். இதோட இன்ஜின் வெயிட் மட்டுமே 23,000 பவுண்டாம், அதாவது 1,05,000 கிலோவாம். இந்த ஏரோப்ளேனோட லென்த்து மட்டுமே 49 மீட்டராம். இது 43,000 அடி ஆல்டிடியூட் வரைக்குமே போகிறதுக்கு திறன் கொண்டதான். சரி வாங்க அடுத்த ஏரோப்ளேனுக்கு போகலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஏர்பஸ் பெலூகா. இந்த ஏர்பஸ் பெலூகா ஏர்க்ராஃப்டோட பார்ட்ஸை எடுத்துகிட்டு போகிறதுக்காகவே சிறப்பாக உருவாக்கப்பட்ட ஒரு ஏரோப்ளேனா. இந்த ஏர்பஸ் பெலூகாவை நம்ம பார்க்குறதுக்கே ஒரு திமிங்கலம் மாதிரியான அமைப்பில் இருக்குமா. இது அப் டு 778 km/hங்கிற வேகத்தில் பயணிக்குமா. இந்த ஏர்பஸ் பெலூகாவோட வெயிட் மட்டுமே 86,500 கிலோகிராமா. இது 45 மீட்டர் விங் ஸ்பேனையும் 56 மீட்டர் லென்த்லேயும் அமைஞ்சிருக்குதான். இதுவும் ஒரு டர்போ ஃபேன் இன்ஜின் கொண்ட ஏரோப்ளைனா. இந்த ஏர்பஸ் பெலூகாவை ஏர்பஸ்ங்கிற கம்பெனி தான் மேனுஃபேக்சர் பண்ணாங்களாம். இந்த ஏரோப்ளைன் 1995 செப்டம்பரில் மக்கள் யூஸுக்காக வெளியே வந்துச்சான். 13 செப்டம்பர் 1994 முதல்ல வானத்தில் பறந்துச்சான். இது இப்போ வரைக்குமே சர்வீஸில் தான் இருக்குதான். இந்த வகையான ஏரோப்ளைனில் மொத்தமாகவே 5 தான் உருவாக்குனாங்களாம். இது 47,000 கிலோகிராம் லோடு வரைக்கும் ஏற்றிட்டு போகுமா. இந்த ஏரோப்ளைனோட ஹைட்டு மட்டுமே 17.24 மீட்டராம். இந்த ஏரோப்ளைனோட விங் ஏரியா மட்டுமே 260 மீட்டர் ஸ்கொயராம். இந்த ஏரோப்ளைன் மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட்டு 1,55,000 கிலோவாம். இந்த ஏரோப்ளைனோட ஃபியூயல் கெப்பாசிட்டி மட்டுமே 23,860 லிட்டராம். இந்த ஏரோப்ளைனை ஒரு தடவை ஃபுல் டேங்க் ஃபில் பண்ணால் 2,779 கிலோமீட்டரை கவர் பண்ணுமா. சரி வாங்க அடுத்ததுக்கு போகலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஏரோப்ளைன்லேயே சொல்லலாம். இந்த ஏரோப்ளைனோட பேர் ஸ்ட்ராட்டோ லான்ச்சர். இந்த ஸ்ட்ராட்டோ லான்ச்சர் ஒரு 2 ஏரோப்ளைனை கொண்ட ஒரு வித்தியாசமான ஏரோப்ளைன். இந்த ஏரோப்ளைனுக்கு 6 இன்ஜினும் இருக்குது. இந்த ஏரோப்ளைனோட லென்த்து மட்டுமே 73 மீட்டராம். இது 13 ஏப்ரல் 2019 தான் முதல்ல வானத்திலே பறந்துச்சான். இந்த வகையான ஏரோப்ளைனை இந்த உலகத்தில் ஒன்று தான் தயாரித்தாங்களாம். மற்ற ஏரோப்ளைன் மாதிரி இல்லாமல் இந்த ஏரோப்ளைனோட விங் ஸ்பேன் 117 மீட்டராம். ரொம்பவே அதிகமாக இருக்குல்ல. இந்த ஏரோப்ளைன் 250 டன் பேலோடையும் 590 டன் மேக்ஸிமம் லோடையும் எடுத்துகிட்டு போகிற திறன் கொண்டதான். இந்த ஏரோப்ளைன் தனக்குள்ளேயே ஒரு ராக்கெட்டை வச்சுக்கிறதுக்கும் அதே ராக்கெட்டை 35,000 அடி உயரத்தில் போய் ரிலீஸ் பண்ணுற திறனும் கொண்டதான். இந்த ஏரோப்ளைனை யுனைடெட் ஸ்டேட்ஸ் பயன்படுத்துறதுக்காக உருவாக்குனாங்களாம். இந்த ஏரோப்ளைனை SpaceX நிறுவனம் தான் உருவாக்க பிளான் பண்ணாங்களாம். இந்த ஏரோப்ளைனோட ஸ்ட்ரக்சர் வெயிட் மட்டுமே 91 டன்னா. இந்த ஏரோப்ளைனை ஹைப்பர்சோனிக் வெஹிக்கல்ஸை லான்ச் பண்ணுறதுக்காக ஸ்பெஷலாக உருவாக்குனாங்களாம். மற்ற ஏரோப்ளைன்களுக்கு மாதிரி இல்லாமல் இந்த ஏரோப்ளைனுக்கு 2 தனித்தனி காக்பிட்ஸும் இருக்குதான். இதை இப்போ வரைக்குமே அப்கிரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்களாம். மேபி ஃப்யூச்சரில் இந்த ஏரோப்ளைன் மக்களுக்காக விடப்பட்டால் இது ஒரு வித்தியாசமான ஏரோப்ளைனாகவே இருக்கும். நம்ம கடைசியாக பார்க்க போகிறது போயிங் 747 ஏரோப்ளைன். இந்த போயிங் 747 ஏரோப்ளைன் லாங் ரேஞ்ச் போகக்கூடிய ரொம்ப வைடான பாடி கொண்ட கார்கோ ஏரோப்ளைன். இதோட சைஸு மட்டுமே
ஜெட்டை வச்சா எவ்வளோ இருக்குமோ அந்த சைஸில் இருக்குதுமா. இது February 9 1969 தான் முதல்ல வானத்தில் பறந்துச்சான். இந்த வகையான ஏரோப்ளேன் இந்த உலகத்தில் 1562 உருவாக்குனாங்களாம். இதை ஜனவரி 22 1970 மக்களுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களாம். இதோட லென்த்து மட்டுமே 76.3 மீட்டராம். இதோட விங்கோட நீளம் மட்டுமே 68.4 மீட்டராம். இந்த ஏரோப்ளேனோட ஹைட்டு மட்டுமே 19.4 மீட்டராம். இதுக்கு 4 இன்ஜினும் இருக்குதான். இந்த ஏரோப்ளைனை காஸ்ட் ரிடக்ஷன் பண்ணுறதுக்காகவே இப்போ 10% காஸ்ட் ரிடக்ஷன் பண்ணுறதுக்காகவே இப்போ ஸ்பெஷலாக உருவாக்குனாங்களாம். அதுக்காகவே இதில் மோர் எஃபிஷியன்ட் இன்ஜினும் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். இந்த ஏரோப்ளைனை இன்டர்ஸ்டேட்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு வராங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிச்சு. நம்ம சேனலுக்கு நீங்கள் போஸ்ட்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கையும் தட்டி விட்ருங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் தான் எங்களை அடுத்த வீடியோ பண்ண மோட்டிவேட் பண்ணுது. நான் அடுத்து என்ன வீடியோ பண்ணுங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம்.